ஃப்ரண்ட் எடுத்துருங்க. கொஞ்சம் போய் வாங்க. போது வாங்க. வாங்க வாங்க பார்க்கலாம். இதில் இழுத்து பாப்பா. என்ன மாப்பிள ஒரு டயர் இறங்கி வச்சிருக்குது மாப்பிள. அப்புறம் நெவுத்துறோம் அதில் தான் போகுது. எது பைப் லைன்? திருப்பி வழி இல்லை. பவராக இருந்தால் கூட போகுது. இந்த ஓரத்துலேயே பைப் லைனுங்களா? வருங்க டயர் கீழே வருங்க. பக்கெட் வரைக்கும் இருக்குது வருங்க. ஐயோ அப்போ அங்கே இருந்தது பாருங்க. அங்கே தோண்டி வச்சுக்கிறப்பல போய் மடிச்சு இந்த டைம் உள்ள இறங்கிச்சு மாப்பிளே. இந்த டைம் பாரு அந்த சைடு அந்த அளவுக்கு நல்லா சேர் ஃபுல் சேர்ல கலப்பை முதல்ல கழட்டி விட்டீங்களா? முதல்ல இவங்க கழட்டிட்டாங்க. அப்ப நான் வந்து நினைச்சு அங்க இருந்து இங்க வந்தது அங்க இருந்து இங்க இறக்கிக்கிறேன். சரி ரோப் போடுங்க போடுங்க பார்க்கலாம். தண்ணி வேற காலம் போச்சு அப்படி இருக்கு. ஈரம் போனா இருக்கு. கீழே போகல சப்போர்ட் தான் ஆமாம். சப்போர்ட் ஆனால் பரவாயில்ல. என்ன பொழப்பு?
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. நிக்கிற பக்கம் தான் எடுத்தது அப்பையா. சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா